ஐய புழுதி. ஐய புழுதி உடம்பிளைந்து இவள் பேற்று மலந்தலையாய் செய்ய நூலின் சிற்றாடை செப்பினுடுக்கவும் வல்லலள் கையினிற் சிறு தூதையோடிவள் முற்றில் பிரிந்துமிழல் பையரவணை பள்ளியானொடு கை வைத்திவள் வருமே. வாயில் பல்லும் எழுந்தில மயிரும் முடிகூடிற்றில சாய்விலாத குறுந்தலை சில பிள்ளைகளோடிணங்கி தீயினங்கிணங்காடி வந்திவள் தன்னன்ன செம்மை சொல்லி மாயன் மாமணி வண்ணன் மேல் இவள் மாளுருகின்றாளே. பொங்கு வெண்மணர் கொண்டு சிற்றிலும் முற்ற திளைக்களுரில் சங்கு சக்கரம் தண்டுவாள் வில்லுமல்ல திளைக்களுறாள் கொங்கை இன்னம் குவிந்தெழுந்தில கோவிந்தனோடிவளை சங்கையாகி என்னுள்ளம் நாடொரும் தட்டுளப்பாகின்றதே. ஏழை பேதையோர் பாலகன் வந்து என் பெண்மகளை அழ்கி தோழிமார் பலர் கொண்டு போய் செய்த சூழ்ச்சியை யார் குறைக்கேன். ஆழியான் என்னும் மாள மோழையில் பாய்ச்சி அகப்படுத்தி மூளையும் பறியாததென்னும் மூதுரையுமிழலே. நாடு மூரும் அறியவே போய் நல்ல துழாயங்கள் சூடி நாரணன் போமிடம் எல்லாம் சோதி துழி தருகின்றாள். கேடு வேண்டுகின்றார் பலருளர் கேசவனோடிவளை பாடு காவலிடும் மின் என்றென்று பார்த்தடுமாறினதே. பட்டங்கட்டி பொற்றோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்த்தெடு தேனுக்கு என்னோடிருக்களுறாள். பொட்ட போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணாவென்னும் பட்டவார் குழல் மங்கை மீர் இவள் மாளுருகின்றாளே. பேசவும் தெரியாத பெண்மையில் பேதையேன் பேதை இவள் கூசமின்றி நின்றார்கள் தம்மெதிர் கோள் கழிந்தான் மூழையாய். கேசவா என்றும் கேடிலி என்றும் கிஞ்சுகவாய் மொழியாள் வாசவார் குழல் மங்கை மீர் இவள் மாளுருகின்றாளே. காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்றாயிரம் பேர் தேவன் திறம் பிதற்றும் மாரில் மாமணி வண்ணன் மேல் இவள் மாளுருகின்றாளே. கைத்தளத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து வைத்து கொண்டென்ன வாணிபம் நம்மை வடுபடுத்தும் செய்தளை எழுநாற்று போல் அவன் செய்வன செய்து கொள்ள மைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமின்களே. பெருத்த கண்ணாளங்கள் செய்து பேழினம் இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்றெண்ணுகின்றாள். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன் ஒருபடுத்திடுமின் இவளை உலகளந்தான் இடைக்கே. ஞாலமுற்று முண்டாளிலை துயில் நாராயணனுக்கு இவள் மாளதாகி மகிழ்ந்தனளென்று தாயுரை செய்ததனை கோலமார் பொள் சூழ் புதுவயர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் வல்லவகட்கு இல்லை வருதுயரே.